குளிர்காலத்தில் ஏற்படும் சளி, வறட்டு இருமலை தவிர்க்க தற்காப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். வெதுவெதுப்பான தேநீர், சூப் போன்றவை பருகுவதும், எலுமிச்சை சாறில் தேன் கலந்து பருகுவதும் பலன் அளிக்கும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். நோய் தொற்று பாதிப்புகளை தவிர்க்க முகக்கவசம் அணியவும், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி மேற்கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்துகின்றனர். எக்ஸ்ரே, சளி பரிசோதனை, இரத்த பரிசோதனை செய்து நிமோனியா அல்லது வேறு பாதிப்பு உள்ளதா என கண்டறிவது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவாச பாதையை விரிவடையச் செய்யும் மருந்துகள், இருமலை கட்டுப்படுத்தும் மருந்துகள் ஆகியவற்றை மருத்துவர்களின் பரிந்துரையின்படிதான் உட்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மூச்சு குழாயில் இருக்கிற அந்த சில் காற்று வந்து நம்மளுடைய உணவு குழாய், மூச்சு குழாய் ரெண்டுத்தையுமே சுருக்கம் ஏற்படுத்தும். அப்போ மெயினான பாதிப்புகள் பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்துமா பேஷண்ட்ஸுக்கு அதிகமான ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும். ஸோ மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுவாங்க. ரெண்டாவது பார்த்தோன்னா ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ், ஹார்ட் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம் எல்லாமே அந்த மூச்சு குழாய் ரொம்ப சுருக்கம் ஏற்படுறதுனால மூச்சு தண்டல் அதிகமாகும். நம்மளுடைய காது, நம்மளுடைய மூக்கு, இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு அந்த சில்னஸ் ஃபஸ்ட்டு போகிறது. ஸோ மாஸ்க் வேர் பண்ணுறது கண்டிப்பாக கட்டாயம். ரெண்டாவது பார்த்தோன்னா வெளியில் பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா காட்டன் பால்ஸ் எடுத்து நம்ம காதில், ரெண்டு காதுலையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து குளிரை தவிர்க்க முடியும்.